ராத்திரி நேரம் வீட்டு வாசல்ல உக்காந்துருந்த காக்கா கிட்ட அதோட ஃப்ரெண்டான கொக்கு வந்துச்சு. என்னடா காக்கா, தூங்காம வெளியே உக்காந்துருக்க? தூக்கம் வரலடா. இப்படி உனக்கு தூக்கம் வரும்? சாவர நேரத்துல என் தங்கச்சிக்கு வாக்கு கொடுத்திருக்கேன்னு உங்க அப்பா சொன்னதுனால தங்கச்சி பொண்ண கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாரு. இல்ல இல்ல, நான் கூட செத்து போன எங்க அண்ணனுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், எங்க அண்ணன் பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உங்க அம்மா சொல்லிச்சு. இது எதை பத்தியும் தெரியாத நீ குருவிய காதலிச்ச. இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி யாரையுமே கல்யாணம் பண்ணாம இப்படியே இருக்கிற. இப்படி கொக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது குருவி வந்துச்சு. குருவி காக்காவை பார்த்து வெக்கப்பட்டுச்சு. நான் இருக்கும்போது என் மாமா எதுக்காக தனியா இருப்பாங்க அண்ணா? நான் எங்க மாமனை கல்யாணம் பண்ணிக்கிறேன். உன்னோட பதிலுக்கு உன் காக்கா மாமங்கிட்ட எந்த பதிலும் இல்ல தங்கச்சி, அதுக்குதான் அப்படி உக்காந்து இருக்கான். மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி இல்லையா காக்கண்ணா? என் மாமா கல்யாணத்துக்கு சம்மதிச்ச மாதிரிதான். இல்ல குருவி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி யோசிக்கல. கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை எப்படி என்ன பண்றதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என் கூட கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குது மாமா? உண்மையை சொன்னா நீ நெஞ்சு வெடிச்சு செத்துருவ குருவி. ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? என் கூட சேர்ந்து குடும்பம் நடத்துறது அவ்வளவு பயங்கரமா இருக்கா? நான் மட்டும் சொன்னேன்னா நீ பயந்து ஓடி போயிடுவ. அப்படி பயந்து ஓடுறதுக்கு நான் ஒன்னும் பயந்தாங்கோலி இல்ல மாமா. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களை தான் பண்ணிக்குவேன். அப்படி கல்யாணம் நடக்கலன்னா உங்களையும் கொண்டுட்டு நானும் செத்துருவேன். அப்படி சொல்லி கத்திய காட்டுனா. அந்த கத்திய பார்த்து கொக்கு காக்கா 2 பேரும் பயந்தாங்க. கொக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து, இங்க பாரு குருவி, உன்னோட மாமா உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லையே, நீ எதுக்காக இப்படி அவசரப்படுற? இதான் இந்த வார்த்தைய புரிஞ்சுக்காம கத்திய கொண்டு வந்திருக்க. ஜஸ்ட் ஜோக் குருவி. அந்த வார்த்தைய எங்க மாமா சொல்லலையே கொக்கண்ணா. சொல்லுவான் தங்கச்சி, கொஞ்ச நேரம் பொறுமையாயிரு. சொல்லுடா மாமா, என் தங்கச்சிய தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லுடா. அப்படி சொன்ன உடனே காக்கா கோவமா பாத்துச்சு. கொக்கு சமாதானமா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா, குருவியோட கையில இருக்கிற கத்தி பாருடா. அப்படி சொன்ன உடனே காக்கா குருவியோட கையில இருக்கிற கத்திய பாத்துச்சு. குருவி அந்த கத்திய கட்டிய பிடிச்சுக்கிட்டு, சொல்லுங்க மாமா சொல்லுங்க, நீங்க என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களா இல்ல உங்களையும் கொண்டுட்டு நானும் செத்து போட்டா? செஞ்சுக்கிறேன் குருவி. அந்த கத்தி எடுத்து உள்ள வச்சுக்கிட்டு பத்திரமா வீட்டுக்கு போ. எப்படியும் என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்க, எதுக்காக நான் என்னோட வீட்டுக்கு போனோம்? இங்கேயே உங்க கூடயே இருக்கேன். அது எப்படி தங்கச்சி? பெரியவங்க எல்லாம் உக்காந்து பேசி முடிவெடுத்து அதுக்கப்புறம் உங்க மாமாவை நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் இருக்கிறது நல்லதில்ல, நீ போ வீட்டுக்கு. அப்படி சொன்ன உடனே குருவி அதை யோசிச்சு சரின்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி போச்சு. காக்கா கொக்கு 2 பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது டிஃபனை எடுத்துக்கிட்டு புறா அங்க வந்துச்சு. குருவி கத்திய கொண்டு வந்தா, பறவை டிஃபனை கொண்டு வந்திருக்கு. மாமா, உங்களுக்காக சாப்பாட கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. எனக்கு பசிக்கலமா. அப்படி வச்சுட்டு போ, பசி எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிடுறேன். நம்ம எப்ப மாமா கல்யாணம் செஞ்சுக்கிறது? எப்போன்னு நான் சொல்றேன், முதல்ல வீட்டுக்கு கிளம்பிப்போ. அப்படி சொன்ன உடனே பறவை மறுபடியும் டிஃபனை எடுத்துக்கிட்டு போக பார்த்துச்சு. ஏன் தங்கச்சி, டிஃபனை கொண்டு வந்த, இப்ப மறுபடியும் டிஃபனை கொண்டு போற? மாமா என்ன கட்டிக்க மாட்டேன்னு சொன்னாருன்னா இந்த விஷம் கலந்த சாப்பாட மாமாக்கு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு செத்து போலான்னு தான் இங்க வந்தேன். ஆனா மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாருல்ல, அதுக்குதான் இந்த விஷம் கலந்த சாப்பாட கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அப்படி சொல்லி பறவை சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. டேய் இங்க பாருடா, நான் இதுக்கப்புறம் உன் வீட்டுக்கு வரமாட்டேன். உன் கூட இருந்தா சாவு எப்ப வேணாலும் வரும். நீ யார கல்யாணம் பண்ணிக்கிற, எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பாரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்பு, அப்ப வந்துட்டு போறேன். அப்படி சொல்லி கொக்கு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் காக்கா உள்ள வந்து கதவு சாத்திச்சு. ஆனா காக்காவோட மெத்தையில கிளி இருந்துச்சு. கிளிய பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு காக்கா. கிளி, நீ எப்ப வந்த? கொக்கண்ணு வீட்டுக்கு வந்தப்பவே நான் வீட்டுக்குள்ள வந்துட்டேன். முதல்ல குருவி வந்து கத்திய காட்டி கல்யாணம் பண்ணிக்கலனா உங்களையும் கொன்னுட்டு அதுவும் செத்து போறேன்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் பறவை வந்துச்சு, விஷம் கலந்த சாப்பாட கொண்டு வந்துச்சு. அப்புறம் அது கூட அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுச்சு. உங்க கூட இருந்தா சாவு கண்டிப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கொக்கண்ணு ஓடிட்டாரு. ஆனா நான் மட்டும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன், என்ன கல்யாணம் பண்ணிக்குங்க.
அப்படி சொன்ன உடனே காக்காவுக்கு கோவம் வந்துச்சு. உடனே கிளிய அடிச்சிச்சு. கிளி அழுந்துகிட்டே வீட்டை விட்டு போயிடுச்சு. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாயங்கால நேரத்துல குருவி காக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. பறவை ஆரத்தி எடுத்துச்சு. 2 பேரும் சந்தோஷமா குடும்பம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி பறவை அதோட வீட்டுக்கு வந்துச்சு. அப்போ கொக்கு வந்துச்சு. என்ன பறவை, காக்காவுக்கும் குருவிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு 2 பேரும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி இங்கிருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கியா? ஐயோ பைத்தியக்கார அண்ணன், காக்கா குருவியோட சந்தோஷமா குடும்பம் நடத்துமா? இல்ல, இந்த வாழ்க்கை கொஞ்ச நாளுதான், அதுக்கப்புறம் என்னதான் கல்யாணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி பறவை அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்படி குருவி காக்கா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் குருவி இல்லாத நேரம் பார்த்து பறவை வீட்டுக்குள்ள வந்து காக்கா கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ குருவி வந்த உடனே, சரிங்க மாமா, அக்கா வந்துட்டா, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போச்சு. குருவிக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்ப குருவி கர்ப்பமா இருந்துச்சு. குருவிக்கு எந்த வேலையும் செய்ய முடியாததுனால பறவை வீட்லயே இருந்துச்சு. இப்படி காக்கா கூட பழக ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் குருவி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பறவை ஒரு கோலால குருவிய அடிச்சுக்கிட்டு, சாவுடி சாவு, நீ செத்தாதான் என் மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்குவாரு அப்படி சொன்ன உடனே குருவி எந்திரிச்சு உக்காந்துச்சு. அங்க யாருமே இருக்கல. ஐயோ கடவுளே, நான் இப்ப இங்க இருந்தா இந்த பறவை என்னையும் என் வயித்துல இருக்கிற குழந்தையும் கொன்னுடும், இங்க இருந்து போயிடணும் அப்படி சொல்லிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது காக்கா எந்திரிச்சு பாத்துச்சு. நான் டெலிவரிக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன் அப்படி சொன்ன உடனே காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. குருவிய அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு பறவை இதுதான் சரியான நேரம் சொல்லி காக்காவுக்கு விதவிதமா சமைச்சு போட்டு காக்காவை கல்யாணம் செஞ்சுக்குச்சு. ஆனா பறவைக்கு தான் குருவிக்கு செஞ்ச மோசம் தனக்கு கூட கிளி செய்யும்னு யோசிக்கல. பறவை காக்கா கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்துச்சு. பாத்தீங்களா மாமா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்கன்னு? சாதாரணமான சந்தோஷம் இல்ல பறவை, சந்தோஷம்னா அளவுக்கு மீறின சந்தோஷம். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே கிளி வந்துச்சு. காக்கா, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை நீ வந்தாதான் சரியாவும், வரியா? வரேன் கிளி, என்ன மனசார காதலிச்சவனி, உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் வராம இருப்பேனா? என்ன பிரச்சனை சொல்லு, நான் கண்டிப்பா வரேன், வா போலாம். காக்கா மாமா, என்னை விட்டுட்டு எங்கேயுமே போகாதீங்க. இல்ல பறவை, எனக்கு ஒண்ணு பிரச்சனை இல்ல, கிளி ஏதோ பிரச்சனையில இருக்கு, நான் போய் பிரச்சனைய சரி பண்ணிட்டு வரேன் அப்படி சொல்லி கிளி கூட காக்கா பறந்து போயிடுச்சு. அதுதான் பறவை கடைசியா காக்காவை பார்த்தது. காக்கா கிளி ஒரு பக்கம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் குருவி தன்னோட குழந்தைய கூட்டிக்கிட்டு புருஷன் வீட்டுக்கு வந்துச்சு. அங்க பறவை மாசமா இருந்துகிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு, என்ன மன்னிச்சிரு அக்கா, மாமா மேல இருக்கிற ஆசையில மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, உன்னை பயப்படுத்தி உங்க அம்மா வீட்டுக்கும் அனுப்பி வச்சிட்ட, என்ன மன்னிச்சிருக்கா. கிளி உங்க மாமாவை கூட்டிக்கிட்டு போன உடனே நான் பட்ட கஷ்டம் உனக்கும் புரிஞ்சிச்சு தானே பறவை? ஆமாங் குருவி அக்கா அப்படி சொல்லி கவலைப்பட்டுச்சு. இப்படி நாட்கள் போச்சு. குருவி பறவை 2 பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தன்னோட குழந்தைங்கள பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கிளி காக்கா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. பறவை குருவி காக்காவை பார்த்து கண்ணீர் விட்டாங்க. குருவி பறவை 2 பேரும் கவலைப்படாதீங்க, இனிமே நான் உங்களை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன், 3 பேரையும் பாத்துக்கிட்டு இங்கதான் இருப்பேன். குருவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்பாவோட பேச்சையும், பறவைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மாவோட பேச்சையும், காதலிச்ச தப்புக்கு கிளிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப எனக்கு 3 பொண்டாட்டிங்க, நீங்க வேலை செஞ்சுட்டு வாங்க, நான் வீட்லயே இருந்து குழந்தைங்கள பாத்துக்கிறேன். அப்போ பறவை கிளி குருவி 3 பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி 3 பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. பிருந்தாவனம் அப்படிங்கிற காட்டுல ஆபிதா அப்படிங்கிற குருவி இருந்துச்சு. அந்த ஆபிதா அப்படிங்கிற குருவி அந்த சின்ன காட்டுக்குள்ள ஒரு சின்ன ஹோட்டலை வச்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு திமிரு புடிச்ச காக்கா ஆபிதா குருவியோட ஹோட்டலுக்கு வந்துச்சு. காக்கா ஒரு பக்கத்துல உக்காந்துக்கிட்டு, ஏய் கிளி இங்க வா அப்படின்னு அதே ஹோட்டல்ல வேலை செய்யற கிளிய கூப்பிட்டுச்சு. அப்போ கிளி காக்கா கிட்ட வந்தப்போ காக்கா கிளி அடிச்சு, நான் இங்க வந்து இவ்ளோ நேரமானாலும் நீ என்ன பார்க்காம உன்னோட வேலைய பாத்துக்கிட்டு இருக்கியா இப்படி கோவமா சொல்லிச்சு காக்கா. அப்ப அந்த கிளிக்கு அந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாம,
என்ன மன்னிச்சிருங்க ஐயா, பாக்கல. பாக்கணும்டா, நான் யாருகிட்ட வேலை செய்யறேன்னு தெரியும்ல. தெரியும் ஐயா. தெரிஞ்சும் நீ என்ன பாக்கலனா உனக்கு எவ்வளோ திமிருடா. அப்படி மறுபடியும் கிளிய அடிச்சிச்சு. அப்போ அங்க வந்த குருவி காக்கா கிளிய அடிக்கிறது பார்த்து, காக்கா எதுக்காக அத அடிக்கிற அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப காக்கா, ஓ வந்துட்டாங்க முதலாளி. ஆமா, உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுக்கு நீ சொல்லி கொடுக்கலையா ஹோட்டலுக்கு முக்கியமான ஜனங்க வந்தப்போ என்ன பண்ணணும், எப்படி பேசணும்னு? இப்படி ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த ஆபிதா குருவி, முக்கியமான ஆளா? அப்படி யாருமே என் ஹோட்டலுக்கு வந்த மாதிரி தெரியலையே, யாரு வந்திருக்கா? அப்படி கொஞ்சம் நக்கலாவே பேசிச்சு. அந்த வார்த்தையை கேட்டு அங்கிருந்த பறவைங்க எல்லாருமே சத்தமா சிரிச்சுச்சுங்க. அப்போ காக்காவுக்கு ரொம்பவே அவமானமாச்சு. என்னையே அவமானப்படுத்துறீங்களா? காட்டுறேன் நான் எவ்வளவு முக்கியமான ஆளுன்னு அப்படின்னு சொல்லிச்சு. உக்காரு காக்கா, எங்க போற? என் ஹோட்டலுக்கு யாரு வந்து காசு கொடுத்தாலும் அவங்களுக்கு திருப்பி சாப்பாடு போடுறதுதான் என்னோட வழக்கம். இப்படி மறுபடியும் நக்கலா சொல்லிச்சு ஆபிதா குருவி. அப்போ காக்கா, நான் ஒன்னும் காசு குடுக்கலையே. நீதானே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளிக்கு கொடுத்த, கிளி இப்போ சாப்பாடு போடும் இரு அப்படி சொல்லி கிளிக்கு சைகை காட்டிச்சு. வா கிளி, வந்து சாப்பாடு போடு அப்படி குருவி சொன்ன உடனே கிளி முன்னாடி வந்து எல்லாரும் முன்னாடியும் காக்காவை வச்சு அடிச்சிச்சு. காக்கா கோவத்துல அங்கிருந்து பறந்து போச்சு. இப்படி அன்னையில இருந்து காக்கா ஆபிதா குருவி மேல பகைய வளர்த்துக்குச்சு. காக்கா அந்த காட்டுலயே பெரிய பணக்காரனான கழுகு கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காக்கா கழுகு கிட்ட, ஐயா நம்ம புது வியாபாரத்தை ஆரம்பிச்சு ரொம்ப நாளாயிடுச்சு. இப்போ நம்ம காட்டுக்குள்ள ஏதாவது ஒரு புது வியாபாரத்தை ஆரம்பிக்கணும் அப்படி சொல்லிச்சு காக்கா. இப்படி காக்கா பேச்ச கேட்ட கழுகு காக்கா கூட அந்த காட்டுக்குள்ள சுத்துறதுக்காக போச்சு. இப்படி காக்கா கழுகு அங்க இங்கே சுத்த வச்சு கடைசியில ஆபிதா குருவியோட ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. கழுகு ஹோட்டல பாத்துச்சு. காக்கா, எனக்கு இந்த ஊர்ல நிறைய வியாபாரங்க இருக்கு, ஆனா ஹோட்டல் வியாபாரம் தான் இல்ல. இந்த ஊர்ல இந்த ஆபிதா குருவி மட்டும்தான் ஹோட்டலை வச்சு நடத்துது. இப்ப நானு இந்த ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிச்சா நான் செய்யாத வியாபாரம் அப்படின்னு எதுவுமே இருக்காதுல்ல. இப்படி காக்கா கர்வமா சொல்லுச்சு. அப்போ காக்கா மனசுல தான் நினைச்ச மாதிரியே நடக்குதுன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஆமாங்கய்யா, நான் கூட அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க. ஆமா, எப்ப நீங்க இந்த ஹோட்டல் வியாபாரத்தை ஆரம்பிக்க போறீங்க? அவசரப்படாத காக்கா, இந்த ஹோட்டல் வியாபாரத்துல நல்லபடியா லாபம் வருதா? இப்படி சந்தேகமா கேட்டப்போ அப்ப காக்கா, லாபம் வராததான் இந்த ஆபிதா குருவி அதோட குடும்பத்தை இந்த ஹோட்டல்ல இருந்து வர லாபத்தால காப்பாத்துதா சொல்லுங்க. இந்த ஆபிதா குருவி அதுக்கு வர லாபத்தால அது இன்னொரு வியாபாரத்தை கூட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றத கேட்டிருக்கேன். இப்படி ஒண்ணுக்கு ரெண்டு சேர்த்து சொல்லிச்சு. காக்காவோட பேச்ச கேட்ட கழுகு, அப்படியா? அப்போ இந்த ஆபிதா குருவி ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்னோட வியாபாரத்துக்கு எனக்கு தடையா வந்துருமா? இதுல நீங்க சந்தேகப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. இதே மாதிரி அந்த ஆபிதா குருவி வியாபாரத்தை நல்லபடியா செஞ்சுச்சுன்னா உங்களுக்கு எதிரா நிறைய வியாபாரத்தை கூட ஆரம்பிச்சிடும். இப்படி காக்கா இல்லாத பொல்லாத கதைய கழுகுக்கு சொல்லி கொடுத்துச்சு. அந்த கழுகுக்கு அந்த ஊர்லயே பெரிய ஜமீன்தாரர் ஆகணும்னு ஆசை. இப்ப அந்த ஜமீன்தாரு பதவிக்கு எங்க அந்த ஆபிதா குருவி வந்துரும்னு யோசிச்சுச்சு. நான் கூடிய சீக்கிரம் இந்த ஆபிதா குருவியோட ஹோட்டல் முன்னாடி புதுசா ஹோட்டலை திறக்கணும் இப்படி காக்கா கிட்ட சொல்லிட்டு போயிடுச்சு. அப்ப காக்கா மனசுல சந்தோஷத்தோட, ஆஹா, இந்த கழுகு எவ்வளவு நல்ல வார்த்தையை சொல்லிச்சு. நான் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இந்த ஆபிதா குருவியோட வியாபாரத்தை எப்படியாவது நாசம் பண்ணணும்னு. எவ்வளவு திமிரு இருந்தா என்னையே எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துது. இதுக்கப்புறம் இதோட வியாபாரம் நல்லாவே நடக்க கூடாது இப்படி நினைச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு காக்கா. இப்படி கொஞ்ச நாள்லயே கழுகு ஆபிதா குருவியோட ஹோட்டல் முன்னாடி ஒரு ஹோட்டலை போட்டுச்சு. இந்த பொறுப்பை காக்கா கிட்ட ஒப்படைக்கணும்னு நினைச்சிச்சு. ஆஹா, ஆபிதா குருவியோட வியாபாரத்தை நாசம் பண்ண எனக்கு இது போதும்.
அப்படின்னு யோசிச்சுச்சு. இப்படி கழுகோட ஹோட்டல்ல இருந்து வர லாபத்தை காக்காவே சுருட்டி வச்சுக்கிச்சு. ஐயா, நம்ம எவ்வளவு நல்லா ஹோட்டல் நடத்தினாலும் வர கஸ்டமர் எல்லாருமே அந்த குருவியோட ஹோட்டலுக்கு தான் போறாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதனால கழுகு ஆபிதா குருவிக்கு கடன் கொடுத்த வாத்துக்கிட்ட போய் அந்த ஹோட்டலை ஆபிதா குருவி கிட்ட இருந்து திருப்பி கேளுன்னு சொல்லிச்சு. அதனால வாத்து பயந்து போய் குருவி கிட்ட வந்து ஆபிதா குருவி கிட்ட இருந்து ஹோட்டலை எடுத்துக்கிச்சு. இதனால பணம் இல்லாம குருவி ரோட்டுக்கு வர நிலைமை வந்துச்சு. இப்படி இருக்கும்போது மழை வர ஆரம்பிச்சிச்சு. என்னங்க இது, இப்பதான் நம்ம வியாபாரம் நல்லபடியா நடந்து நம்ம முன்னேறோம் நினைச்சா அதுக்குள்ள நம்ம வியாபாரம் இப்படி ஆயிடுச்சு. இப்படி சொல்லி பொண்டாட்டி குருவி கவலைப்பட்டுச்சு. அப்போ ஆபிதா குருவி, நீ கவலைப்படாத, வாழ்றதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு, அந்த வழிய நம்ம தேடிக்கலாம் அப்படி சொல்லி ஆபிதா குருவி வீட்டை விட்டு வெளியே வந்தப்போ அந்த மலையில கொஞ்சம் தூரத்துல ஒரு ஆத்த பார்த்துச்சு. மலைக்கு அந்த ஆத்த தாண்ட முடியாம நிறைய பறவைங்க கஷ்டப்படுறத ஆபிதா குருவி தூரத்துல இருந்து பார்த்துச்சு. இப்படி தன்னோட வீட்டு பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு போய் மூங்கில கொண்டு வந்து மூங்கில் போட்ட தயாரிச்சிச்சு. வாங்கய்யா வாங்க அம்மா, ஆத்த தாண்டனா 10 ரூபா, ஆத்துக்குள்ளேயே கொஞ்ச நேரம் சுத்தணும்னா 20 ரூபா. இப்படி போட்டு ஓட்ட ஆரம்பிச்சிச்சு ஆபிதா குருவி. அப்போ ஆபிதா குருவிய தூரத்துல இருந்து பார்த்த காக்கா, ஐயோ இந்த குருவிய கொண்டு போய் எங்க விட்டாலும் வியாபாரத்தை ஆரம்பிச்சிடுதே. இப்படி ஆபிதா குருவிய பார்த்து பொறாமப்பட்டுச்சு. ஆனா ஆபிதா குருவி மட்டும் அதோட போட்டுல நிறைய பறவைங்களை கூட்டிட்டு போய் விட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த போட்டை எப்படியாவது நாசம் பண்ணணும்னு காக்கா யோசிச்சுச்சு. இப்படி ஒரு நாள் ஆத்து பக்கத்துல வந்தப்போ அங்க அந்த போட்டு மட்டும் தான் இருந்துச்சு, ஆபிதா குருவி இருக்கல. இப்படி காக்கா யாருக்குமே தெரியாம கெரோசினை ஊத்தி அந்த போட்டை கொளுத்திடலாம் அப்படின்னு போட்டு மேல ஏறி கெரோசினை ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஆபிதா குருவி வர்றத பார்த்து, ஐயோ ஆபிதா குருவி வந்துருச்சு, என்ன பார்த்தா அவ்வளோதான், பிளான் எல்லாம் தெரிஞ்சிடும், இன்னொரு வாட்டி வந்து பிளான சக்சஸ் பண்ணலாம். இப்படி காக்கா யாரு கண்ணுலயும் படாம அங்கிருந்து ஓடி போச்சு. அதுக்கப்புறம் மழை இன்னமும் அதிகமாயி ஊருக்குள்ள எல்லாம் வெள்ளம் வந்துருச்சு. தண்ணியில எல்லா பறவைங்களோட வீடு கூட அடிச்சிட்டு போய் பறவைங்க எல்லாம் தண்ணிக்குள்ள அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தப்போ ஆபிதா குருவி தண்ணியில கஷ்டப்படுற பறவைங்களை பார்த்து எல்லாரையும் தன்னோட போட்டுல ஏத்திக்கிச்சு. இப்படி எல்லா பறவைங்களையும் காப்பாத்தி உயரமான இடத்துக்கு கொண்டு போய் விட்டுச்சு. இப்படி இருக்கும்போது காக்கா கூட தண்ணியில சிக்கிக்கிச்சு. யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னோட பசங்க தண்ணியில அடிச்சுக்கிட்டு போறாங்க. இப்படி சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்துச்சு. அந்த வழியா வந்த ஆபிதா குருவி காக்கா தண்ணியில கஷ்டப்படுறத பார்த்து, காக்கா இந்தா இந்த கயிறை உன் பசங்களுக்கு சுத்தி விடு. இப்படி கயிறோட உதவியால காக்காவோட பொண்டாட்டி பசங்களை காப்பாத்திச்சு. இப்படி போட்ல காப்பாத்தி கூட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது காக்கா போட்டையும் குருவியும் பார்த்து, நான் எந்த படுகை நாசம் பண்ணணும்னு பார்த்தேனோ, யார அடியோட அழிக்கணும்னு யோசிச்சேனோ, இப்ப அவங்க 2 பேரும் தான் என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்படி மனசுல யோசிச்சுக்கிட்டு தான் செஞ்ச தப்புக்காக ஆபிதா குருவி கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. காக்கா, நீ செஞ்ச தப்புக்கு என்கிட்ட மன்னிப்பே கேக்குறது வேண்டாம், அதோ அந்த தண்ணியில மாட்டிக்கிட்டு இருக்கிற பறவைங்களுக்கு உதவி செய், அதே போதும் அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி காக்கா கூட குருவியோட சேர்ந்து தண்ணியில கஷ்டப்படுற ஜனங்களை காப்பாத்துனாங்க.